නගර සභාවේ ප්‍රාදේශ සභාවේ අය කවදාවත් ඒගොල්ලන්ට බලය පිහිටීම සඳහා එක්කෙනෙක් දෙන්න දුන්නේ නැහැ. ஜனாதிபதி அருண்குமார திசநாயக்க மக்களை மிரட்டுகின்றார். அதாவது இப்பொழுது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கக்கூடிய ஒரு விடயம்தான் நேற்றைய தினம் நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வொன்றிலே, அதாவது நேற்றைய தினம் மக்கள் விடுதலை முன்னணி அதாவது ஜேவிபியினுடைய 60 வருட நிறைவையொட்டி நேற்றைய தினம் புதன்கிழமை கொழும்பில் இருக்கக்கூடிய விகார மகாதேவி பூங்காவில் ஒரு நிகழ்வொன்று இடம்பெற்றிருந்தது. இதிலே ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அவர்கள் வந்து உரையாற்றியிருந்தார். அதாவது அந்த உரையிலே அவர் சொல்லக்கூடிய விடயங்களாக தங்களிடம் 3/2 பெரும்பான்மை இருப்பதாகவும் தன்னிடம் நிறைவேற்ற அதிகாரம் உள்ளதாகவும் ஜனாதிபதி மிரட்டுகின்றார். அதிகாரம் கெடுவிக்கும், முழுமையான அதிகாரம் முற்றிலும் கெடுவிக்கும். யாழ்ப்பாண மாநகர சபையில் 41 பெரும்பான்மை என்று சொல்லும் போது அவரது கணித தகமை வெளிப்படுகின்றது என்கின்ற மாதிரியாக சுமந்திரன் அவர்கள் தன்னுடைய எக்ஸ் பக்கத்திலே பதிவிட்டிருக்கின்றார். அது மாத்திரமில்லாமல் பல்வேறுபட்ட சாரார்களும் இப்பொழுது பல்வேறுபட்ட கருத்துக்களை இது தொடர்பாக தெரிவித்து வருகின்றார்கள். இவ்வாறான கருத்துக்களை அவர்கள் வெளியிடுவதற்கு முதன்மையான காரணமாக சொல்லப்படுவது, இவர்கள் ஆட்சிக்கு வந்து இப்பொழுது 7 மாதங்கள் கடந்திருக்கின்ற நிலையில் கூட நாட்டிலே வந்து இந்த ஊழல் ஒழிப்பு கைதுகளை தவிர வேறு எந்த ஒரு அபிவிருத்தியும் நடைபெறவில்லை என்கின்ற மாதிரியாகவும் பல்வேறுபட்ட அதிருப்தியை இப்பொழுது மக்கள் வெளிப்படுத்திக் கொண்டு வருகின்றார்கள். உங்கள் அனைவருக்குமே தெரியும், என்பிபியை ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பாராளுமன்ற தேர்தலிலே மக்கள் ஆதரித்திருந்தார்கள். தற்பொழுது நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய உள்ளூராட்சி சபை தேர்தலிலே இவர்கள் வடக்கு மாகாணத்தை பொறுத்த வரைக்கும் 2வது இடத்தை பெற்றிருக்கின்றார்கள். இந்த தேர்தலில் எப்பொழுது அந்த முதல் ஆசனம் என்பதை விடுத்து இவர்கள் இப்பொழுது 2வது ஆசனத்துக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். இருந்தாலும் அது அவர்களுக்குரிய ஒரு வெற்றியாக தான் அவர்கள் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். ජනාධිපති උඩින් බලයක් අපිට පාර්ලිමේන්තු උඩින් බලයක් දැන් අපිට මේ ජුනි දෙවෙනිදාගෙන් පස්සේ ලැබෙනවා ගමේ බලය ශක්තිමත්ව අපි සභා 152ක් ආරම්භයේදීම පිහිටවනවා. ඉතුරු 115 පිහිටවන දවසේ පිහිටවනවා. මතක තියාගන්න. ජනවරම කියන හොඳට තේරුම් ගන්න ඕන. යම් සභාවක ඒ ජනතාව ඒ නගර සභාව බාර දෙන්න ඕන කියලා කල්පනා කරන්න ව්‍යාපාර එකකට දෙකකට. අනිත් අය ඔය එක්කෙනෙක් දෙන්නෙක් හිටියට කමක් නැහැ කියලා තෝරගන්න ව්‍යාපාර. අපි දන්නවා. කොළඹ නගර සභාව ගත්තොත් එහෙම නැත්නම් අපි හිතමු ප්‍රාදේශ සභාවක් ගත්තොත් இந்த நிலையில பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், உங்கள் அனைவருக்குமே தெரியும், இந்த ஈழ தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டதன் நினைவாக அந்த நினைவு தூவி ஒன்று கனடாவில் வந்து நிறுவப்பட்டிருந்தது. இப்ப சமீபத்துல இது தொடர்பாக கூட அனுர அரசு தங்களுடைய கடுமையான அதிருப்தியை வெளிப்படுத்திக் கொண்டிருந்தார்கள். அதாவது கனேடிய உயர்ஸ்தானிகரை சந்தித்து இந்த விடயம் தொடர்பாக பேசும் அளவுக்கு அவர்கள் அவ்வளவு தூரம் அதிருப்தியை வெளிப்படுத்தி இருந்தார்கள். அப்படி என்று சொல்லி சொன்னால், அனுர அரசினுடைய அந்த கோர முகம் என்பது இப்பொழுது மெல்ல மெல்ல வெளிப்பட்டு கொண்டிருப்பதாகத்தான் மக்கள் அனைவருமே பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். காரணம், இலங்கையிலே ஈழத் தமிழர்களுக்கு நடந்தது அநீதி, அவர்கள் இறுதி யுத்தத்திலே கொன்று குவிக்கப்பட்டது அநீதி அப்படி என்று சொல்லி பல்வேறுபட்டவர்களும் இன்று வரைக்குமே அந்த மக்களுக்கான நீதி கிடைக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி போராடி கொண்டிருக்கின்ற இந்த தருணத்திலே இவர்கள் இவ்வாறான ஒரு எதிர்ப்புவாதத்தை காட்டுவதுதான் பெரும் கிளர்ச்சி ஒன்றை ஏற்படுத்தி இருக்கின்றது. அது மாத்திரமில்லாமல் தற்போது இந்த அனுர அலை என்று இவர்கள் சொல்லுகின்ற அந்த விடயம் கூட அது ஒரு செயற்கையாக இவர்களாலே உருவாக்கப்பட்ட ஒரு விடயமே தவிர உண்மையிலே அனுர அலை என்று ஒன்று கிடையவே கிடையாது என்கின்ற மாதிரியாகவும் இப்பொழுது பல்வேறுபட்ட தரப்பினர்களும் தங்களுடைய விசனங்களை வந்து முன்னிறுத்தி கொண்டு வருகின்ற நேரத்துல இப்ப வந்து ஒரு ஒரு விஷயம் ஒன்று முன்வைக்கப்படுது. அதாவது சுகாதாரத்துறை அமைச்சர் நலிந்த ஜெயதிசவால முன்வைக்கப்படுது. அவர் என்ன சொல்றாருன்னு சொல்லி சொன்னால், இப்ப நடந்து முடிந்திருக்கக்கூடிய இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வந்து பெரும்பாலான மன்றங்கள்ல இவர்கள் தான் வெற்றி பெற்றிருக்கின்றார்களாம். அதாவது 266 உள்ளூராட்சி சபைகள்ல நாங்களே ஆட்சி அமைப்போம், அதற்கான உரிமை எங்களுக்கே இருக்குது என்று சொல்லி சுகாதாரத்துறை அமைச்சர் நலிந்த ஜெயதிச அவர் சொல்லி இருக்கிறார். அதாவது இப்பொழுது இந்த எதிர்கட்சிகள் சேர்ந்து அந்த உள்ளூராட்சி சபை
தேர்தலிலே ஆட்சி அமைப்பதற்கு முடிவெடுத்துக் கொண்டிருக்கிற நேரத்திலே இவர்கள் தாங்கள் அதிகமான இடங்களை பிடித்திருக்கின்றோம், நாங்கள் யாருடைய தயவுமின்றி நாங்கள் ஆட்சி அமைப்போம் என்கின்ற மாதிரியாக கூறி வருகின்ற கருத்துக்களும் கூட தற்சமயம் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய கருத்துக்களாக இருப்பதைத்தான் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியாகவும் இருக்கின்றது. ஆக நாட்டுல இனி போக போக தான் தெரியும் எந்த மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் இடம்பெற காத்திருக்கு அப்படி என்று சொல்லி. அது மாத்திரமில்லாமல் இன்றைய தினம் குமுதினி படுகொலையினுடைய 40ஆம் ஆண்டு நினைவேந்தலானது இன்றைய தினம் நெடுந்தீவில் உணர்வு பூர்வமாக முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அந்த உயிரிழந்த உறவுகளுக்கு 40 ஆண்டுகள் கடந்தாலும் இன்று வரைக்கும் நீதி கிடைத்ததா என்று சொல்லி சொன்னால் நிச்சயமாக இல்லை. இருந்த பொழுதிலும் அவர்களுக்கான அந்த அகவணக்கத்தினை செலுத்த வேண்டிய கடமை என்பது ஒரு தமிழராக நிச்சயமாக எங்களுக்கும் இருக்கின்றது என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் இத்துடன் இந்த காணொளியை நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம்.